ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்னைக்கு என்ன செய்ய போறோம்னா, இன்னைக்கு வந்து வடகறி தான் செய்ய போறோம். வடகறிக்கு வந்து என்ன மெயின்னா கடலைப்பருப்பு தான் மெயின். வந்து அதை கொஞ்சம் நல்லா ஒரு 2 மணி நேரம் ஊற வச்சுட்டு இதை வந்துட்டு கொஞ்சமா பேஸ்ட் மாதிரி அரைக்கூட இது குறைன்னு அரைச்சி எடுத்துக்கணும். அதை இங்கே பாருங்க, இப்போ வந்து ஒரு 2 மணி நேரம் ஊற வச்சுட்டு நான் மிக்சியில் போட்டு இந்த அளவுக்கு குறைன்னு அரைச்சி நல்லா ஒரு கெட்டியாக தான் அரைச்சி வச்சிருக்கேன், தண்ணியாக அரைக்கக்கூடாது. இப்போ இதில் என்ன செய்யணும்னா, நம்ம இப்போ இதில் வந்து கொஞ்சோண்டு உப்பு, அப்புறம் வந்து பெருங்காயம் கொஞ்சம் போட்டு பிசைஞ்சிட்டு இதை ஆவி கட்டணும். ஆவி வந்து நம்ம இட்லி பாத்திரத்துலையும் கட்டலாம், இல்லைன்னா வந்து நம்ம தவால வச்சு, இன்னைக்கு நான் தவால வச்சு எப்படி கட்டுறதுன்னு காட்டுறேன். ஆவி கட்டிட்டு அதுக்கப்புறம் வடகறி எப்படி செய்யறதுன்னு காட்டுறேன் பாருங்க. இப்போ வந்துட்டு இவ்வளோ இந்த அளவுக்கு கொஞ்சம் தான் எடுத்துருக்கேன், ஒரு 4 பேருக்கு அளவு தான் நான் எடுத்திருக்கேன், ஒரு வேலைக்கு தான் எடுத்திருக்கேன். ரொம்ப வடகறி வந்து எது கூட வச்சு பூரி, இட்லி, தோசை எது கூட சாப்பிட்டாலும் நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். இங்கே பாருங்க, இந்த அளவுக்கு வந்து எடுத்திருக்கேன். இதுக்கு வந்து கொஞ்சமாக பெருங்காயம், இப்போ பெருங்காயம் வந்து ஒரு அரை ஸ்பூன் என்று சும்மா ஒரு 1/4 ஸ்பூன் எடுத்துக்கலாம். சிலர் போட மாட்டாங்க, நான் கொஞ்சம் பெருங்காயம் எடுத்துப்பேன், அதனால பெருங்காயம். நெக்ஸ்ட் வந்துட்டு உப்பு. இந்த நம்ம மசாலா வந்து செய்யும் போது அப்பவும் உப்பு எடுத்துக்கணும். இப்போ வந்து இதை அவிக்கிறதுக்கு வந்து கொஞ்சம் உப்பு சேர்த்து அவிக்கணும், ஏன்னா ஒரு பிளாங்கா இருக்கும் இல்லைன்னா. அதனால இந்த அளவுக்கு உப்பு, இந்த வடகறி கொஞ்சமாக உப்பு இப்போ எடுத்துக்கிறோம். அப்புறம் மசாலாவுக்கு வந்து சேர்த்துக்கலாம். இந்த அளவுக்கு ஒரு 1/2 ஸ்பூன் உப்பு போட்டு இதை நல்லா ஒரு பிசைஞ்சு விட்டுருங்க. பிசைஞ்சு விட்டுட்டு பெருங்காயம் போட்டோன்னு அந்த ஸ்மெல் பாருங்க. எனக்கு ரொம்ப பெருங்காயம் நிறைய சேர்த்துப்பேன். இதுலேயும் பெருங்காயம் வந்து நிறைய சேர்த்துக்கோங்க. பெருங்காயம் வந்து ரொம்ப நல்லது உடம்புக்கு. எந்த ஆசிடிட்டி ப்ராப்ளம் எதுவுமே இருக்காது, உங்களுக்கு ஜீரண சக்தி கொடுக்கும். அதனால நிறைய விஷயத்துக்கு நம்ம பெருங்காயம் சேர்த்துக்கலாம். இந்த நான்வெஜ் தவிர மற்றதுக்கு எல்லாம் நல்லா கொஞ்சம் பெருங்காயம் சேர்த்துக்கலாம். நம்ம பருப்பு ஐட்டம் இதெல்லாம் யூஸ் பண்ணுறீங்களா, ஸ்ப்ரவுட் என்ன யூஸ் பண்ணுறீங்க, அதுக்கெல்லாம் கொஞ்சம் பெருங்காயம் சேர்த்துக்கலாம். இப்போ இது பிசைஞ்சு வச்சாச்சு. இது அப்படியே இதாகட்டும். கொஞ்சம் வந்துட்டு இப்போ என்னென்ன தேவைன்னு சொல்கிறேன். நான் வடகறிக்கு ஒரு 2 பெரிய வெங்காயம் எடுத்து வச்சுருக்கேன். அப்புறம் வந்து பட்டை, லவங்கம், அப்புறம் வந்து பிரிஞ்சி இலை கொஞ்சமாக வச்சுருக்கேன். அப்புறம் ஒரு 5 பச்சை மிளகா நீட்டை வாக்கில் கட் பண்ணி வச்சுருக்கேன். கருவேப்பிலை கொஞ்சம், கொத்தமல்லி கொஞ்சம், அப்புறம் தக்காளி ஒரு 2 பெரிய தக்காளி நல்லா சாப் பண்ணி வச்சுருக்கேன். வந்து மசாலானா இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு, அப்புறம் வந்துட்டு மிளகாத்தூள், மல்லித்தூள், அப்புறம் வந்து கொஞ்சம் கலருக்கு வந்து காஷ்மீர் மிளகாத்தூள் சேர்த்துக்கோங்க, அப்புறம் மஞ்சத்தூள், அப்புறம் கரம் மசாலா. இவ்வளவுதாங்க. டக்குன்னு செஞ்சிடலாம். ரொம்ப ஃபாஸ்டா செய்யறது. ஒரு தோசைக்கு, இட்லிக்கு, சட்னி அரைக்கிற நேரத்துக்கு கூட இன்னும் ஒரு 10 நிமிஷம் எக்ஸ்ட்ரா ஆகும், அவ்வளவுதான். மற்றபடி எல்லாம் ரொம்ப நேரம்லாம் ஆகாது. வடகறினா ரொம்ப நேரம்லாம் ஆகாது. வாங்க பார்க்கலாம் எப்படின்னு. இப்போ ஒரு தோசை தவா அந்த மாதிரி எடுத்துக்கோங்க. தோசை தவா எடுத்துட்டு இது சூடு ஏறிட்டோம். சூடு ஏறின உடனே கொஞ்சம் எண்ணெய் ஊத்திட்டு இது ஒரு ஈஸி வே. இது வந்துட்டு நீங்க இட்லி பாத்திரம் வச்சு ஆவி கட்டுறதுக்கு இது மாதிரி கூட கட்டலாம். நான் இட்லி பாத்திரம் உங்களுக்கு எல்லாருக்குமே தெரியும். நான் இப்படி தவால வச்சு ஆவி கட்டிப்பேன் ஈஸியா. சும்மா கொஞ்சம் எண்ணெய், இதுல கொஞ்சம் எண்ணெய் விட்டுக்கோங்க. எண்ணெய் விட்டுருக்காங்க. இதை ஃபுல்லா சும்மா எல்லாம் இருக்கு. எண்ணெய் வந்து விட்டா அது பிடிக்காம இருக்கிறது தான் எண்ணெய். இதுக்கு எண்ணெய் தேவையில்லை. நீங்கள் பிடிக்காம இருக்கிறதா கொஞ்சம் எண்ணெய் விட்டுக்கிறேன் நான். அப்போ வந்து இதாகாது இருக்கும். சூடு ஏறினோன்னா இப்படி இந்த மாவு வச்சிருக்கோம் இல்லையா, இதை எடுத்து நல்லா சூடு ஏறினோன்னா இப்போ பாருங்க, இதை நல்லா சூடு ஏறிச்சு. இந்த எண்ணெயை ஃபுல்லாக எல்லா இடத்துலையும் பண்ணி விட்டுட்டு இப்படி நல்லா ஸ்லோ பண்ணிட்டு இப்போ இதை வந்துட்டு சும்மா இப்படி கொஞ்சமாக தட்டி விட்டுருங்க. ஒரு ஆவி கட்டுறதுக்கு அது இட்லி பாத்திரத்தில் இல்லைன்னா இந்த மாதிரி கட்டிக்கலாம் நம்ம. ஈஸி, இதுவும் ஈஸியஸ்ட் வே தான். ஃபாஸ்ட்டாக கடகடன் பெரிய இட்லி பாத்திரம் வச்சு அதை கழுவணும் தொல்லையாக இருக்கிறதுக்கு நம்ம இந்த மாதிரி ஒரு வே பண்ணிக்கலாம். அவ்வளோதான். பாருங்க, அங்கங்கே ஒரு உருண்டை ஸ்லோவில் வச்சுக்கணும். நான் ஸ்டீம் வந்து ஃப்ளேம் வந்து ரொம்ப ஸ்லோவாக இருக்கணும். ஒன்னாவே தட்டி கூட விட்டுடலாம். அங்கங்கே ஒரு சின்ன ரவுண்டாக போட்டால் திருப்பத்துக்கு ஈஸியாக இருக்கும் இல்லையா, அதனால நான் வந்து இப்படி வந்து போட்டுக்கிறேன். அப்படி அவ்வளோதான். அங்கங்கே ரவுண்டாக போட்டுட்டு இப்போ என்ன செய்யணும்னா, இது ஃபுல்லாக இப்போ பாருங்கள், நீங்கள் ஃப்ளேம் வந்து ஃபுல்லாக ஸ்லோவில் இருக்குது. இதை இந்த மாதிரி ஒரு கவர், நல்ல டைட்டாக கவரு, அதை போட்டு கவர் பண்ணிடணும்.
கவர் பண்ணிவிட்டு ஒரு ஜஸ்ட் ஒரு 5 minutes விட்டால் போதும். அந்த ஆவி நல்லா பட்டு அதில் பேக் ஆகிடும் அப்படியே. அப்புறம் எடுத்து நம்ம வந்து எடுத்து பொடிச்சுக்கலாம் இதை. ஏன்னா அப்படியே கடலைப்பருப்பு அரைச்சி நம்ம செய்யக்கூடாது. இந்த மாதிரி ஸ்டீம் கட்டி செஞ்சால் தான் நல்லாயிருக்கும். இப்போ நெக்ஸ்ட் வந்து பாருங்கள், அது ஸ்டீம் ஆகட்டும். ஆகிறதுக்குள்ளே நம்ம இந்த சைடில் வந்து மசாலாக்கு தேவையானதெல்லாம், அதுமாரி கிரேவிக்கு தேவையானதெல்லாம் தாளிச்சுக்கலாம். பாருங்கள், ஒரு 3 minutes விட்டு இப்படி திருப்பி போட்டுருங்க. அது அவ்வளோதான். டீயெல்லாம் கூட லைட் ப்ரௌனாக தான் வாங்கணும். அவ்வளோதான் பாருங்கள். இப்போவே கொஞ்சம் பேக் ஆகிடுச்சு. நல்லா இது பேக் ஆகிருக்குது நல்லாவே தெரியும் பாருங்கள். டீயாவது ஒன்றும் அப்புறம் திருப்பி வந்து ஒரு மூடியை போட்டு வச்சுருங்க. இன்னும் கொஞ்சம் நேரம் விட்டுட்டு அதை ஆஃப் பண்ணி விட்டுருங்க. அவ்வளோதான். இந்த மாதிரி இருக்கணும். உங்களுக்கு காட்டிடுற பாருங்க. இந்த மாதிரி ரஃப்பாக இருக்கணும். கொஞ்சம் அது பேக் ஆச்சுன்னு அர்த்தம். இந்த மாதிரி ரஃப்பாக இருந்தால் தான். இப்போ நெக்ஸ்ட்டு அது கொஞ்சம் பேக் ஆகணும், ஆஃப் பண்ணிடலாம். இந்த பக்கம் என்ன பண்ணியிருக்கேன்னா, நான் இந்த பக்கம் ஒரு தவா வச்சு ஒரு 5 ஸ்பூன் எண்ணெய் ஊற்றிருக்கேன். இப்போ அதில் வந்து பாருங்க, எண்ணெய் நல்லா காஞ்சிருச்சு. காஞ்ச உடனே ஒரு பட்டை, ஒரு துண்டு பட்டை, பிரிஞ்சி இலை, அப்புறம் வந்துட்டு இது என்னது லவங்கம், இதெல்லாம் போட்டுக்கலாம். நெக்ஸ்ட்டு கருவேப்பிலை, நெக்ஸ்ட்டு வந்து வெங்காயம். பண்ணிக்கலாம் ஸ்டோவை. அப்புறமா பச்சை மிளகாவும் சேர்த்து போட்டு, வெங்காயம், பச்சை மிளகா, பட்டை, லவங்கம், அப்புறம் பிரிஞ்சி இலை எல்லாம் போட்டு நல்லா இதை வதக்கிக்கலாம். அதுக்குள்ளே இந்த சைடில் பாருங்கள், இது பேக் ஆயிடுச்சு. தெரியுதுங்களா? இப்படி பேக் ஆகணும். உங்களுக்கு நல்லா தெரியும். அது வேறு ரொட்டி மாதிரி இருக்குது பாருங்களேன். இந்த அளவுக்கு பேக் ஆகணும். இந்த அளவுக்கு பேக் ஆனால் முடிஞ்சது, அவ்வளோதான், போதும். ரொம்பலாம் ஆகக்கூடாது. எல்லாமே ஆயிடுச்சு பாருங்க. அப்போ ஆஃப் பண்ணி விட்டுடலாம். இது சில்லுன்னு ஆகிறதுக்கு இது தவாலையே வைக்காதீங்க, ராட்டி மாதிரி ஆயிரும். தூக்கி இதை வந்து இந்த பவுலில் போட்டு வச்சுருங்க. சில்லுன்னு ஆனவொடனே உடச்சி விட்டுக்கலாம். சில்லுனா அது பொடி பொடியாக உடச்சி விட்டுற வேண்டியது, அவ்வளோதான். வந்து நம்ம இதை வச்சு என்னது இட்லி பாத்திரம் தூக்கி வச்சு அதை ஆவி கட்டி ரொம்ப கஷ்டப்படுறதுக்கு இது ரொம்ப ஈஸியான மெத்தட். இது இந்த மாதிரி மெத்தட்லையும் பண்ணிக்கலாம். நீங்கள் பாருங்க, நல்லா வதங்கட்டும். வெங்காயம் கொஞ்சம் நல்லா வதங்கி வரட்டும். பாருங்க, வெங்காயம் நல்லா வதங்கி வந்துடுச்சு. நல்லா இப்போ வந்து நல்லா ஒரு ஹோலாக ஒரு ஸ்பூனு இஞ்சி பூண்டு போட்டுக்கோங்க. நல்லா ஃபுல்லாக ஒரு ஸ்பூன் அளவுக்கு இஞ்சி பூண்டு. ஏன்னா இது வந்துட்டு இது கடலைப்பருப்பு, அதனால் நல்லா இஞ்சி பூண்டு நல்லா சேர்த்துக்கோங்க. நான் நல்லா ஒரு 1.5 ஸ்பூன் அளவுக்கு நான் போட்டுப்பேன். நான் பருப்பு ஐட்டம்ஸ் எது செஞ்சாலும் பூண்டு இஞ்சியெல்லாம் கொஞ்சம் நிறைய சேர்த்துக்கோங்க. நல்லா போட்டு இதையும் சேர்த்து இது கூட நல்லா வதக்கிக்கோங்க. ஃப்ளேவர் பாருங்கள் அப்படி இருக்குங்க. வதங்க இஞ்சி பூண்டு ஃப்ளேவர் நல்லா வர சமயத்தில் நல்லா வதங்க விட்டோன்னா அந்த ஃப்ளேவர் உங்களுக்கே தெரியும். இஞ்சி பூண்டு ஃப்ளேவர் நல்லா வரும். இந்த சமயம் வந்து தக்காளி பாருங்கள், நல்லா ஒரு 2 தக்காளி ஹோலாக எடுத்து வச்சுருக்கேன். அதை வந்து போட்டுக்கோ. போட்டு இதையும் சேர்த்து நல்லா வதக்கி விடுங்க. கொஞ்சம் நேரம் வதங்கிட்டோம். இது தக்காளி கொஞ்சம் நல்லா வதங்கி வரணும். அந்த எண்ணெயில் கொஞ்சம் நல்லா வதங்கினாலும் தக்காளி வந்து அப்படியே ஹோலாக நிற்காது. நச்சுக்கு நிற்கக்கூடாது. தக்காளி எப்போவுமே தக்காளி வந்து நல்லா மேஷ் ஆனால் ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். நான் எல்லா இதுக்கும் தக்காளியை நல்லா மேஷ் பண்ணுற அளவுக்கு நான் வந்து அதை இது பண்ணுவேன். அதனால் கொஞ்சம் ஸ்லோ பண்ணி விட்டுட்டு இதுக்கு தேவையான அளவு இப்போ மசாலாக்கு இப்போது அந்த கிரேவிக்கு என்ன மசாலா எவ்வளோ உப்பு தேவை, ஏற்கனவே நம்ம வந்து உப்பு வந்து அந்த கடலைப்பருப்பில் போட்டிருக்கோம். அதனால் இப்போ அதை மனசில் வச்சுட்டு எவ்வளோ உப்பு தேவையோ அந்த அளவு போட்டுக்கோங்க. இப்போ நான் இதில் 1 ஸ்பூன் போட்டுக்கிறேன் போதும். ஏன்னா 1 ஸ்பூன் அதில் போட்டிருக்கேன், அதுவும் இதில் இறங்கும். இப்போ இதுக்கு தேவையான அளவு 1 ஸ்பூன் அளவுக்கு நான் உப்பு போட்டுக்கிறேன். போட்டு உப்பு எதுக்கு போடுறோன்னா நல்லா தக்காளி வதங்கிறதுக்கு தான் போட்டு இப்போ இந்த கிரேவிக்கு தகுந்த உப்பு போட்டாச்சு.
கொஞ்சம் நேரம் வதங்கிட்டது இல்லை பாருங்க. தக்காளி நல்ல ஒரு அளவு நல்லா மேஷ் ஆகி அதோடு பிளெண்ட் ஆகி இருக்குது. இப்போ இந்த ஸ்டேஜில் ஸ்டவ் நல்லா ஃபுல்லாக சிம்மில் வச்சுட்டு ஒரு 1/2 ஸ்பூன் கரம் மசாலா. இந்த வடகறிக்கு வந்து கரம் மசாலா அந்த பட்டை லவங்க ஸ்மெல் இருந்தால் தான் நல்லா இருக்கும், அதனால் போட்டிருக்கேன். நல்லா 1 ஸ்பூன் மல்லித்தூள், 1/2 ஸ்பூன் மஞ்சள் தூள், 1 ஸ்பூன் குழம்பு மிளகாத்தூள், அப்புறம் 1 ஸ்பூன் காஷ்மீர் மிளகாத்தூள். அந்த கலருக்கு எப்படி எப்பவுமே வந்து இந்த வடகறி ஒரு ஆரஞ்சிஷாக இருந்தால் தான் நல்லா இருக்கும். இதெல்லாம் போட்டு இதுப்பா நம்ம பச்சை மிளகாவும் போட்டிருக்கோம், அதனால மிளகாத்தூள் எல்லாம் கம்மியாக தான் போட்டிருக்கேன் நான். உங்களுக்கு காரம் எவ்வளோ தேவையோ அந்த அளவு போட்டுக்கோங்க. பார்த்தீங்கன்னா அதெல்லாம் போட்டு நல்லா அந்த எண்ணெயில் கொஞ்சம் நல்லா வதங்கி வர வரைக்கும் அதை போடணும். கொஞ்சம் வதங்கட்டும், அந்த மிளகாவோட வாசனை இந்த இதெல்லாம் போகணும். அது வரைக்கும் நம்ம நல்லா இந்த எண்ணெயிலே ஃப்ரை பண்ணணும். பெரிய பாருங்கள் எப்படி மேஷ் ஆகிருக்கு பாருங்கள், எப்படி இந்த அளவுக்கு வந்துட்டா இப்போ என்ன செய்யலான்னா அது வதங்கிடுச்சு. இப்போ வந்துட்டு நம்ம இது கொஞ்சம் தண்ணி ஊற்றி இது நல்லா கொதிக்க விடலாம். நல்லா ஒரு இந்த அளவுக்கு தண்ணியை ஊற்றி கொஞ்சம் கொதிக்கட்டும். ஃபஸ்ட்டு கொஞ்சம் கொதிக்கட்டும். நல்லா கொதித்து அது ஆனவுடனே அதுக்கப்புறம் இன்னும் கொஞ்சம் தண்ணி தேவையானதை சேர்த்துட்டு அதுக்கப்புறம் அந்த கடலைப்பருப்பை போட்டுடலாம். இது கொஞ்சம் கொதிக்கட்டும். பாருங்கள் எண்ணெய் எப்படி பிரிஞ்சு வந்திருக்குன்னு. நல்லா அந்த மசாலா வந்து தக்காளி வெங்காயம் எல்லாமே எப்படி மேஷ் ஆகிருக்கு பாருங்கள். இந்த அளவுக்கு தான் நல்லா அந்த மசாலா மேஷ் ஆகிருக்கணும். இப்போ இந்த ஸ்டேஜில் வந்து நம்ம தண்ணி எவ்வளோ தேவையோ அந்த அளவு தண்ணி ஊற்றிக்கலாம். நல்லா தண்ணி ஊற்றிக்கோங்க. ஏன்னா வடகறி வந்து நம்ம பொடிச்சு போட்ட உடனே அந்த கடலைப்பருப்பு திக்னஸ் கொடுக்கும், ரொம்ப கொஞ்சம் திக்காயிரும். அதனால இந்த தண்ணி இந்த அளவுக்கு தண்ணி இருக்கணும், நல்லா தண்ணியாக இருக்கணும். இப்போ கடலைப்பருப்பு போட்டோன்னா அது கரெக்டாகிடும். அதுக்கு இப்போ நல்லா இந்த அளவுக்கு தண்ணி ஊற்றிக்கோங்க. நல்லா ஒரு 2 டம்ளர் அளவுக்கு தண்ணி ஊற்றிக்கோங்க. நல்லாயிருக்கும். 2 டம்ளர் அளவுக்கு தண்ணி ஊற்றியாச்சு. இது கொதிக்கிட்டோம். இந்த சைடில் பாருங்கள், இது வந்து அந்த இதை நல்லா சில்லுன்னு ஆறி போச்சு. உள்ளே பார்த்தீங்களா எப்படி இருக்குன்னு நல்லா அப்படியே இதாக இருக்கும் வெந்து இருக்கும். அப்படியே இந்த இதை வந்து நல்லா அப்படியே பொடிச்சு விட்டுக்கோங்க. அப்படி நல்லா பொடி பொடியாக பண்ணி விட்டுக்கணும். நல்லா சின்ன சின்ன நல்லா பொடியாயிரும், ஈஸியாகிருங்க. இது நீங்கள் இட்லி பாத்திரத்தை வச்சு பெரிய பாத்திரத்தை வச்சு அதை இது பண்ணுறதுக்குள்ள இந்த மாதிரி செஞ்சுக்கோங்க. பார்த்தீங்களா இப்படி வச்சு நல்லா இதை பொடிச்சு விட்டிங்கன்னா நல்லா பொடி பொடியாக ஆயிரும். அப்படியே பாருங்க எப்படி இருக்குன்னு. இந்த மாதிரி பொடியே ஆயிரும், நல்ல பேக்கும் ஆயிருக்கும். அது நல்லா அதில் இந்த மாதிரி நல்லா எல்லாத்தையும் பொடி பண்ணிக்கோங்க. பாருங்க நல்லா தலை கொதிக்குது. இந்த சைடில் பாருங்க நல்லா இப்படி ஒரு பூரண மாதிரி பண்ணி வச்சிட்டோம் நம்ம. பார்த்தீங்களா எப்படி இருக்கு பாருங்க, இந்த மாதிரி பூரண மாதிரி இருக்கணும். இப்போ இதை தூக்கி நம்ம இப்போ இதில் அப்படியே அப்படியே போடணும். அவ்வளோதான். அப்படியே அந்த கொதிக்கிறதுல நம்ம போட்டுருக்கணும். அது அப்படியே கிளறி விட்டா இது 4 பேருக்கு ஜாஸ்தி தாங்க, நிறைய ஆயிரும். வடகறி வந்து நம்ம கொஞ்சம் போட்டால் கூட நிறைய ஆயிரும். இப்போ சொன்னேன் இல்லைங்களா திக்காயிரோன்னு. அது பாருங்க எவ்வளோ திக்காயிடுச்சு பார்த்தீங்களா, தண்ணியாக இருந்தது. எல்லாம் போட்டாச்சு. ரொம்ப ஈஸிங்க, ரொம்ப ஈஸி. ஃபஸ்ட்டாக செஞ்சிடலாம். நம்ம இது பண்ணுறது தான் ஐயோ இவ்வளோ இப்படி பண்ணமே அப்படி பண்ணமே யோசிக்கிறது தான் நம்மளுக்கு ஒரு பெரிய இதாக இருக்கும். நம்ம செய்ய ஆரம்பிச்சிட்டா இதெல்லாம் ரொம்ப ஈஸி. பாருங்க இப்போ கொஞ்சம் நல்லா வந்து திக்காயிடுச்சு. நம்ம இதை கொதிக்கிறது தண்ணி தேவைப்படும். இன்னும் கொஞ்சம் தண்ணி எவ்வளோ வேணுமோ தண்ணி ஊற்றிக்கலாம். தண்ணி பத்தலைன்னா ஐயோ தண்ணி பத்தலையே டேஸ்ட் மாதிரி ஆயிடுச்சுன்னா யோசிக்காதீங்க. தண்ணி பத்தலைன்னா நல்லா கொஞ்சம் சூடு தண்ணி வச்சு ஊற்றிக்கிட்டாலும் பரவாயில்ல. பாருங்கள் எப்படி சொன்னேன் இல்லையா, அவ்வளோ 2 டம்ளர் தண்ணி ஊற்றணும். ஏற்கனவே ஒரு டம்ளர் தண்ணி ஊற்றணும். அவ்வளோ போட்டுட்டு திருப்பி வந்து இவ்வளோ பேஸ்ட் அளவுக்கு ஆயிடுச்சு, இந்த அளவுக்கு ஆயிடுச்சு. இன்னும் கொஞ்சம் தண்ணி ஊற்றிக்காங்க. இது வேகணும். ஒரு சும்மா ஒரு 5 மினிட்ஸ் கொதிக்கணும். ஏன்னா நம்ம பேக் பண்ணிட்டோம் ஃபஸ்ட்டே. நம்ம கடலைப்பருப்பை ரொம்பவும் வேக வச்சிட்டிங்களா குழன்னு ஆயிரும். பாருங்க அந்த ஆரஞ்சு கலர் இருக்குங்களா, வடகறி இந்த கலரில் இருந்தால் தான் நல்லாயிருக்கும்.
பார்த்தீங்களா? இப்போ இது நல்ல ஒரு கொதிச்சு ஒரு 5 மினிட்ஸ், மொத்தமே ஒரு 5 மினிட்ஸ் தான். கொதிச்சு வரும்போது கொஞ்சம் நம்ம இது போட்டுக்கலாம், கொத்தமல்லி போட்டு இறக்கிற வேண்டியதுதான். நெய் கொஞ்சம் ஒரு ஸ்பூன் நெய் போடுவேன் நான். நீங்கள் போட்டிருந்தா போடுங்க, இல்லைன்னா நெய் வேண்டாம் எனக்கு ரொம்ப ரிச்சாக இருக்க தேவையில்லைன்னு சொன்னால் போடாதீங்க. நான் கொஞ்சம் ஒரு ஸ்பூன் நெய்யும் சேர்த்துப்பேன், பசங்களுக்கு கொஞ்சம் ஹெல்த்தியாக சாப்பிட்டோன்னு. உங்களுக்கு வேண்டாம், நெய் வேண்டாம்னா ஓகே, ப்ராப்ளம் இல்லை. சும்மா வந்து கொத்தமல்லி போட்டு இறக்கிடலாம். இப்போ இது கொஞ்சம் கொதிக்கிட்டோம், கொதிச்சோன்னே கொத்தமல்லி போட்டு இறக்கலாம். பாருங்க, நல்லா கொதிச்சு வந்துருச்சு. இந்த ஸ்டேஜில் நம்ம இந்த அளவுக்கு திக்னஸ் இருந்தால் போதும். ரொம்ப தண்ணியாகவும் இருக்கிற, ரொம்ப திக்காகவும் பாருங்க. இந்த பருப்பெல்லாம் எவ்வளோ அரைஞ்சிருக்கு பார்த்தீங்களா? அது பாதி அரைப்பாக இருந்தால் தான் இந்த மாதிரி நிற்கும். எல்லாம் குழன்னு ஆயிரும். நம்ம பாதிக்க குறைன்னு அரைச்சிக்கணும் பருப்பை. இப்போ வந்துட்டு என்ன செய்யணும்னா, நம்ம இந்த கொத்தமல்லி இருக்கு இல்லையா, நிறைய கொத்தமல்லி போட்டுக்கணும். நான் நிறைய போட்டுப்பேன் கொத்தமல்லி போட்டுட்டு நல்லா ஒரு ஸ்பூன் நெய் போட்டுக்கணும். நெய் போட்டால் நல்லா அந்த டேஸ்ட் வந்து ரொம்ப நல்லா இருக்கும். கீழெல்லாம் வேஸ்ட் ஆயிடுச்சு. போட்டு நல்லா அதையும் நல்லா கிளறி விட்டுட்டு, கரெக்டாக திக்னஸ் கரெக்டாக இருக்குது. அவ்வளோதான் வடகறி. இப்படி செஞ்சு பாருங்கள். ஈஸியான ரொம்ப வேலைலாம் ஒன்றுமே இல்லையோ, வடகறி செய்யணுமா ரொம்ப வேலைலாம் ஒன்றுமே இல்லை. அதே அளவு எவ்வளோ டைம் எடுத்துக்கிறோமோ நம்ம ஒரு சட்னி செய்கிறதுக்கு, ஒரு குருமா செய்கிறதுக்கு, அந்த அளவு தான் இதுவும் டக்குன்னு செஞ்சிடலாம். என்ன நம்ம வேலையாக நினச்சி செஞ்சால் வேலை இல்லை, இது கம்மின்னு செஞ்சால் டக்குன்னு ஆயிரும். ஒரு 1/2 an hour வடகறி செஞ்சு முடிச்சிடலாம். இந்த மாதிரி செய்யுங்க, செஞ்சு வீட்டில் பாருங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். தேங்க்யூ.